exercise 5.1 ஓட 7th sum பார்க்க போறோம். அதோட question என்னன்னா a circle of area 9 pi square units has two of its diameter along the line x plus y equals to 5 and x minus y equals to 1. Find the equation of a circle. So first என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த சர்க்கிளோட ஏரியா வந்து 9 pi square unitsனு. உங்களுக்கு ஏரியா ஆஃப் a circle ஃபார்முலா தெரியும்ல, pi r square. அப்போ pi r square equals to 9 pi square units ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து pi கேன்சல் ஆயிரும், r square equals to 9. அப்போ r என்னவா இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ் 3. ஆனால் நம்மளால் ரேடியஸ் வந்து எப்பவுமே நெகட்டிவாக இருக்காது. ஸோ அதனால நம்ம r equals to 3ன்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த டயாமீட்டர் ரெண்டு டயாமீட்டருமே இந்த லைனில் பாஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்படி தான் ஒரு சர்க்கிள் இருக்குன்னா நம்ம ஒரு டயாமீட்டர் இப்படி எடுத்துக்கிறோம், இன்னொரு டயாமீட்டர் இப்படி எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் டயாமீட்டர். இந்த டயாமீட்டர் ரெண்டோட இன்டர்செக்ஷன் தான் எப்பயுமே சென்டராக இருக்கும். ஸோ நான் சொல்ல வர்றது புரியுதா, இந்த லைன் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல்ஸ் டு 5, இந்த லைன் என்னது எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல்ஸ் டு 1. இந்த ஒரு லைனில் ஒரு டயாமீட்டர் இருக்குது, இந்த ஒரு லைனில் இன்னொரு டயாமீட்டர் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு டயாமீட்டரோட இன்டர்செக்ஷன் தான் வந்து சென்டர். ஸோ இப்போ இந்த சென்டர் கண்டுபிடிக்க நம்ம இது ரெண்டு ஈக்குவேஷனுமே சால்வ் பண்ணணும். ஸோ சால்வ் பண்ணுறோம். சால்விங் எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல்ஸ் டு 1, எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல்ஸ் டு 5. ஸோ இதை வந்து ஒரு ஈக்குவேஷன் 1, இது ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துக்கிறேன். இதை நான் சால்வ் பண்ணுறேன். ஸோ ஒய் கேன்சல் ஆயிரும். 2x equals to 6. அப்போ x is equal to 3. x தெரிஞ்சிச்சு, நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் x is equal to 3 in 1. ஸோ 3 minus y equals to 1. அப்போ இதில் என்ன ஆகும்னா y அந்த சைடு கொண்டு போகிறோம், 1 இங்கே வருது. y is equal to 3 minus 1, y is equal to 2. ஸோ உங்களுக்கு சென்டர் தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ என்னென்னா சென்டர் வந்து என்னென்னா 3,2. ஸோ நமக்கு வந்து சென்டரும் தெரியும், ரேடியஸும் தெரியும். ஸோ இப்போ சென்டர் அண்ட் ரேடியஸ் தெரிஞ்ச ஃபார்முலா நம்ம வந்து ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். எக்ஸ் மைனஸ் ஹெச் த ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல்ஸ் டு ஆர் ஸ்கொயர். ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷனில் ஹெச் அண்ட் கேக்கு பதிலாக சென்டர் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ எக்ஸ்